கிருஷ்ணா ஹரி ஹரே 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 ராமா ராமா ஹரே ஹரே ராமா ராம ராமா ஹரி ஹரே. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம கேண்டோ 1ல சாப்டர் 4 பார்க்க போறோம். ஸோ எல்லாரும் கவனிங்க. டவுட் இருந்தா கடைசியில கேளுங்க. ஏன்னா நான் லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி எல்லாமே இது ஃப்ளோல போகும். ஸோ என்ன ஆகுதுன்றத நம்ம பார்க்கலாம். ஐ ஜஸ்ட் ஷேர் த பிரசன்டேஷன். ஜஸ்ட் 1 செகண்ட். மியூட் போடுறேன். முடிஞ்ச வரைக்கும் மியூட்லயே இருங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஸ்ரீமத் பாகவதம் கேண்டோ 1 சாப்டர் 4 நம்ம பார்க்க போறது அப்பியரன்ஸ் ஆஃப் ஸ்ரீ நாரதா. நாரதர் என்றவர் பிரம்மாவின் மகன். ஸ்ரீமத் பாகவதம் மொத்தமே 4 ஸ்டான்ஸா தான். அந்த 4 பிரம்மா நாரதருக்கு சொல்றாரு. நாரதர் யாருன்னு ஒரு லைன்ல சொல்லணும்னா எல்லாருக்குமே தெரியும். ஃபர்ஸ்ட் கந்தர்வாவா இருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஏஐயின் மகனா பிறந்து, வேலைக்காரியின் மகன் கரெக்டா சொல்லலாம். அதுக்கப்புறம் அவர் பிரம்மனின் மகனா பிறக்கிறாரு. இருக்கிறதுலயே மோஸ்ட் எக்ஸால்டட் டிவோட்டியனா நாரதரை சொல்லலாம். சோ நம்ம ஃபர்ஸ்ட் கேண்டோ நம்ம பார்த்திருக்கோம். இது எப்படி போகுது அப்படின்னு ஒரு குவிக் ரீகேப் பார்த்தா, சாப்டர் 1 to 3 என்ன ஆகுதுன்றத நம்ம நேத்து வரைக்கும் பார்த்தோம். அதாவது 6 கேள்விகள் நைம ஷாண்டன்யால கேக்குறாங்க. சவுனகா ரிஷி தலைமையில கேட்கறச்சே சுத கோஸ்வாமி, ரோமஹர்ஷாவோட மகனான சுத கோஸ்வாமி ஆன்சர் பண்றாரு எல்லாத்தையும். இப்போ 4வது சாப்டர் இன்னையில இருந்து என்ன ஆகுதுன்னா, ஹிஸ்டரி ஆஃப் ஸ்ரீமத் பாகவதம். ஸ்ரீமத் பாகவதம் எழுதினவர் யாரு, அவர் எதை வச்சு எழுதினாரு, ஏன் நம்ம வேதங்களை இதை நம்பலான்றத நம்ம பார்க்க போறோம். அப்கோர்ஸ் 7 வரைக்கும் இதுதான் போக போகுது. அண்ட் 7 பாதியில இருந்து நம்ம பரீட்சித் பத்தி நம்ம பேச போறோம். அப்புறம் கலி புருஷான பரீட்சித் எதுக்கு கலியோட சண்டை போட்டாரு, எப்படி போட்டாரு, அண்ட் எப்படி சுகதேவ் மீட் பண்ணாரு. ஸோ இன்னைக்கு மெயின் ஃபோக்கஸ் நம்மளோட ஸ்ரீமத் பாகவதமோட ஹிஸ்டரி எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்ற வெரி இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். அதனால இப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த சவுனகா முனிவர்கள் சுத கோஸ்வாமி கிட்ட கேள்வி கண்டினியூ பண்றாரு. சுத கோஸ்வாமி 14வது வருஷத்துல இருந்து பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. வியாசர் என்ன பண்றாருன்னா, வேதங்கள்ல ஃபர்ஸ்ட் யஜுர் வேதம் ஒண்டிதான் இருந்துச்சு. இப்போ அதுக்கப்புறம் தான் 4 வேதங்கள் வந்துச்சு. சாமவேதா, அதர்வண வேதா, யதுர்வேதா அண்ட் மீனா ஏன் அந்த மாதிரி ஸ்பிளிட் ஆச்சுன்னா எதுக்குன்றத பார்க்க போறாரு. எதுக்குன்னா அது நம்ம டெக்ஸ்ட்ல பார்ப்போம். கலியுக மனிதர்கள் பிரச்சனைனால இப்ப 5வது வேதம்ன்றது எதை குறிக்கிறதுனா, புராணங்கள், இதிகாசம், மகாபாரத். மகாபாரத்தில் ஒரு போர்ஷன் தான் நம்ம பகவத்கீதா ஆகும். சரிங்களா? சோ இந்த 5வது புராணாவை இன்சார்ஜா வச்சது சுதாவோட தந்தையான ரோமஹர்ஷா. ஏன்னா அதுதான் மெயின் பார்ட் இங்க வரும். இப்போ எங்க இருந்து இப்போ ஃபர்ஸ்ட் அவர் அந்த வேதங்கள்ல பிரிச்சார், ரைட்? சோ இந்த வேதங்கள்ல பிரிச்சுட்டு வியாசர் ஏன் பிரிச்சாரு அப்படின்னா, நம்ம மண்ட புக்தி நம்ம படிச்சோம் இல்லையா, பிராயேன் அல்பாயுஷ சப்தே கலு அஸ்மின் யுகே ஜனாஹ மண்டஹ சுமண்டமதயா மண்ட பாக்யாவு பாரதாக அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதனால வியாசாவோட டிஸ்சாட்டிஸ்பாக்சன் எதனால வந்துச்சுன்றதையும் நான் பார்த்தோம். அதனால இது நடந்துச்சுன்றதையும் நம்ம பார்த்தோம். சரிங்களா? சோ நம்ம நாரத முனி கரெக்டா அந்த குழப்பம் இருக்கச்சே வராரு. என்ன எப்படி வராரு அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கவே முடியாது. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா, நம்ம துருவா கன்ஃபியூஷன்ல இருக்கச்சையும் வந்தாரு. பிரகலாத் பிறக்கிறதுக்கு முன்னாடியும் வந்துட்டாரு, அவங்க அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ரத்னாகர் அலைஸ் வால்மீகி, அவர் குழப்பத்துல மிகாரி அவருக்கு கரெக்டா தெரியும். அதனால்தான் அவர் பேர் ஸ்பேஸ் மேன் அப்படின்னு இருப்பாங்க. சீஃப் ஆஃப் தேவர்கள், தேவ ரிஷி அப்படின்னு சொன்ன ரீசனும் அதுவும். சோ மீனா சவுனகா ரிஷி என்றவர் யாரு? அவர் ஒரு பிராமணர். ஒரு எல்லா ஹெட்டுக்கு அதாவது தலைவருக்கு தேவைப்படுற குவாலிபிகேஷன் எல்லாம் இருந்துச்சு. ஒரு தலைவர்னா ஒரு வயது இருக்கணும். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் டாக்ஸ். இந்த காலம் மாதிரி இல்லை. இப்ப படிப்பு இருந்தாலே பெரியவங்க கூட ரிப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுப்பாங்க, ரைட்? விருத்தக அப்படின்னா அவர் எல்டர்லி. குலபதி அந்த குரூப், அந்த அசம்பிளி ஆயிரக்கணக்கான அவர்கள் 1000 வருடங்களா பண்ற, 1000 கூட இல்ல, லட்சக்கணக்கான ரிஷிகள் 1000கணக்கா பண்றாங்க. எதுக்கு தவம் பண்றாங்க? இந்த நிறைய கேள்விகள் கேட்கறாங்க. அதுல முதல் கேள்வி எல்லா நம்ம மாதிரி கண்டிஷன் சோல்ஸ், ரைட்? அவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை, ஏன் பிரச்சனை, எப்படி தீர்க்கலாம்ன்றது அவங்களோட மெயின் மோட்டிவ்.
அவர் நல்லா படிச்சவர் அப்படின்னு. அதனால எல்லா வேதங்கள் எல்லாமே தெரிஞ்சு கற்றவர். அதை எக்ஸ்பிளைன் பண்ற டேலண்டும் இருக்கு. ஏன் சுகதேவ் குடி வரத்துக்கு முன்னாடி சுத கோஸ்வாமி பத்தி பேசுறாங்கன்னா, சுகதேவ் பரீட்சத்துக்கு சொல்ற அந்த சபையில சுத கோஸ்வாமி இருந்தார். சோ சுகதேவோட ஸ்டூடெண்டா இருக்காரு சுதா. இப்போ சுதாவும் ரொம்ப ரெக்கக்னைஸ் பண்றத பார்க்கலாம். ஏன்னா சுத கோஸ்வாமி கிரேட் அப்படின்னு சொல்லிட்டு சௌனகா கோஸ்வாமி சொல்றாருன்னா, அப்போ சௌனகா எவ்வளவு கிரேட்டு, அவர் கிரேட்டா இருந்ததாலதான் அவர் சுதாவை கிரேட்டுன்னு சொன்னா மத்தவங்களுக்கும் புரியும் அப்படின்னு. 2 விதமா வந்து ஸ்ரீமத் பாகவதம், இன்ஃபேக்ட் 3 விதமா கத்துக்கலாம். ஒண்ணு வந்து மாயாவதி. ஆனா என்ன சொன்னாரு, நம்ம மாயாவதி பாஷை சுனியே ஹோயா சர்வ நாசா அப்படின்னு நம்ம சைத்தன்யா சரிதாமிரத்தால பார்த்தோம். 2வது வந்து சப்த அப்படின்னு 7 நாள்ல சொல்ற ப்ரொஃபஷனல் ரிசைட்டர்ஸ். அவங்க என்னன்னா அமௌண்ட் வாங்கிப்பாங்க, பைசா வாங்கிட்டு சொல்லி கொடுப்பாங்க. நேரா 10வது கேண்டோக்கு போவாங்க. இப்போ 10வது கேண்டோ போனா என்ன மாதிரின்னு சொல்லலாம். பட் ராசலீலையை புரிஞ்சிக்கிறதுக்கு நம்ம மனசு வந்து தூயமா இருக்கும். ஏன்னா சைத்தன்யா மகாபிரபுவோட சங்கீர்த்தனும் ராசலீலையும் உண்டு. ஆனா நம்ம மனசு இருக்கிற நிலைமைக்கு அது செட் ஆகாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இப்போ என்ன ஆகுதுன்னா, போனஃபைட் ஆச்சாரியாக்கள் வந்து பரம்பரையில இருக்காங்க அப்படின்னு. சோ கேண்டோவா அவங்க பண்றாங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுத கோஸ்வாமி என்னன்னா இங்க வந்து சௌனகா ரிஷியை பத்தி சொன்னதை நம்ம பார்த்தோம். இவங்க கிட்ட இருந்து கேட்கறத விட பெஸ்ட் ஸ்ரீமத் பாகவதம் வந்து நம்ம வைஷ்ணவர்கள் கிட்ட இருந்து தான் கத்துக்கணும்ன்றத கிளியரா சொல்றாங்க. அதுதான் பரம்பரா சிஸ்டம். ஸ்டான்ஸா பை ஸ்டான்ஸா, வர்ஸ் பை வர்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம பண்ற சம்மரி கூட சம்மரி ஆக்சுவலி கரெக்ட் ப்ராசஸ் என்னன்னா, நீங்க காலையில நம்ம பண்றாங்க இல்லையா, அதுதான் நம்ம காலையில பண்ற மாதிரி பண்றதா கரெக்டான ப்ராசஸ் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ சுகதேவ் சுவாமியோட குவாலிஃபிகேஷன் என்ன? ஏன்னா 2 பியூட்டிஃபுல்லா சொல்றாங்க பாரு. இந்த காலத்துல வந்து யாரோ டீச்சர் எங்க இருந்தோ வந்தாங்க, எப்படியோ சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா அந்த காலத்துல வந்து சுதாதான் சொல்லி கொடுக்குறாரு. சுத கோஸ்வாமியோட டீச்சரான சுகதேவ் குவாலிஃபிகேஷன் என்ன, சுதாவோட குவாலிஃபிகேஷன் என்ன, அவரை ரெக்கமெண்ட் பண்ற சௌனகா ரிஷியோட குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு எல்லாமே பாக்குறாங்க. சோ சுகதேவ் வந்து மகா யோகி. ஏன்னா இருக்கிறதுலே மிகப்பெரிய டிவோட்டி அவர் தான். அண்ட் எப்பவுமே சமத்ரிக்கனா எப்பவுமே வந்து ஒரு மன திருடம் திருதாக படிக்கிறோம் இல்லையா, அதே திருடா தான் இங்க இருக்காரு. நிர்விகல்பகா அப்படின்னா அவர் வந்து என்னன்னா ரொம்ப ரியலைஸ்ட் சோல். நம்ம பார்த்திருக்கோம். அகோபகியம் ஸ்தனகால கூட்டம் ஜிக்வாம் செய்யாபாத்யதாத சாத்வி லவேகதிந்தாம் ஸ்ரீஉச்சிதான தோன்யம் கெம்பா தயாலும் சரணம் பிரஜேமா அப்படின்னு அந்த பாட்டு. அதாவது கிருஷ்ணரை பத்தி ஃபர்ஸ்ட் அவரோட குவாலிட்டிஸ் கேட்கிறாரு. ஏன்னா அவர் 3:8 சொல்லியிருந்தா, பிகினிங்ல வந்து பிரம்மவாதியா இருந்தாரு. அப்படி 16 வயதுல வந்து அம்மாவோட வயிற்றுல இருந்து ஓடிட்டாரு. ரைட். ஏன்னா எனக்கு வேண்டவே வேண்டாம் மாயா அஃபெக்ட் ஆகும்னா, கிருஷ்ணர் வந்து வா அவங்க அஃபெக்ட் ஆகாதுன்னு சொல்லி அவர் பிறக்கவே முடியாதுன்றச்சே அவர் பிறந்த உடனே அவர் ஓட ஆரம்பிச்சார். வியாசர் கிட்ட இருந்து கத்துக்கணும். ஆனா அந்த சான்ஸே அவர் கிடைக்காததால அவர் வந்து அவரை கூப்பிடணும்னு சொல்லிட்டு அவங்க 2 டிவோட்டிஸ். ரைட். வியாசருக்கு நிறைய டிவோட்டிஸ் இருக்காரு. அதுல வைசம்பாயனான்றவரும் ஒரு டிவோட்டி. சோ இந்த பாட்டு ஃபர்ஸ்ட் கேக்குறாரு. அதுக்கு அது அப்படி ஒண்ணு இவ்வளவு மாதிரி நல்ல புத்தி யாருக்கு இருக்கு அப்படின்னோடனே இன்னொரு வருஷம் என்னன்னா, வர்ரா பீட்டம் நடவர வபு கர்ணையோ கர்ணிகாராம் பிப்ராத் வாசாத் கணிகா கபிலாம் வை ஜெயந்தீம் ஜெய்மாலாம் ரந்திரான் வேணூர் அதர சுதையோ பூரையான் கோப விருந்தேர் விருந்தாவன்யம் ஸ்வபத கமலம் பாவிஷாத் கீர்த்த கீர்த்திபி. ரமணம் கீர்த்த கீர்த்திபி. அவ்வளவு ரமணம்னா அவ்வளவு ஸ்வீட்டா இருக்கு அப்படி. யாரு இது வந்து கிருஷ்ணரோட ரூபத்தை வர்ணிக்கிற இன்னொரு ஸ்லோகம். இவ்வளவு அழகாவும் இவ்வளவு குணசாலியும் இருக்கிற ஒருத்தரை பார்க்கணும் அப்படின்னு திரும்ப அவங்க அப்பா கிட்ட வந்து மொத்த ஸ்ரீமத் பாகவதமே கத்துக்கிறாரு. ஏன் இந்த இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறேன்னா, நிறைய பேர் சுகா ஓடி போன கதை தான் தெரியுமே தவிர சுகதேவ் திரும்ப வந்து படிச்ச கதை தெரியாது. அதனால அவர் எல்லாமும் வேதங்கள் படிச்சவர். படிக்கலனாலும் ரியலைஸ்ட் ஆனாலும் படிச்சவர். ரொம்ப பியூர். என்னன்னா ஆண் பெண்ணுக்கு வித்தியாசம் அறிந்தோ அறியாமலோ தெரிஞ்சோ டிஃபரன்ஸே பார்க்காத லெவலுக்கு ஒரு குழந்தை உள்ளம் இருக்கிற ஒரு புத்திசாலி. ஏகாந்த மதி அப்படின்னா ஒரு சிங்கிள் பாயிண்ட். அவர் வந்து கிருஷ்ணர் ஒன்னிதான் அவரோட சிங்கிள் பாயிண்ட் ஆஃப் ஃபோக்கஸ். அண்ட் புனித்ரஹ அப்படின்னா அவருக்கு வந்து எந்த விதமான இருளும் இல்லை அப்படின்னு. அவர் தான் கரெக்டா லிபரேட் பண்ண முடியும். ஏன்னா இருள்ல இருக்கிற நம்ம இன்னொருத்தரை லிபரேட் பண்ண முடியாது. அதனால என்ன சொல்ல வருது,
ஸோ நிறைய சப்ஜெக்ட் மேட்டர்ஸ் சொல்ல வராங்க அப்படின்னு. சென்ஸ் என்ஜாய்மெண்ட் என்ன, செல்ஃப் ரியலைசேஷன் எல்லாம் பத்தி அவர் பேச போறாரு. ஸோ சுகதேவ் கோஸ்வாமியோட குவாலிஃபிகேஷன் எதுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, இவர்கிட்ட இருந்து அவர் ஃபர்ஸ்ட் எங்க பேசினாரு, மகாபாரதம் 14 லேக் 14 லட்சம் வேர்ட்ஸ் வந்து அவர் கந்தர்வர் யவனா இவங்களுக்கெல்லாம் அவர் சொன்னார். அதுக்கப்புறம் மகாபாரதம் முதல் தடவை 5000 வருடங்களுக்கு முன்னாடி நம்ம பரீட்சித் மகாராஜுக்கு சொன்னாரு. 7 நாட்கள் உணவு சாப்பாடு எதுவும் இல்லாம கண்டினியூஸா அவர் இறக்க போறாருன்றது. சோ ஏன்னா அவர் வந்து அவ்வளவு எக்ஸலண்ட் குவாலிட்டி அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரிங்களா? சோ சுகதேவ் கோஸ்வாமியோட இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, நாலேஜ் அண்ட் ரியலைசேஷனுக்கு டிஃபரன்ஸ் என்னன்னு சொல்றாங்க. நாலேஜ்ன்றது கற்றுறது, ரியலைசேஷன் வந்து அதாவது ஞானம்ன்றது நாலேஜ், விஞ்ஞானம்ன்றது ரியலைசேஷன், பிராக்டிக்கல் அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் சொல்லலாம் அப்படின்றத பண்ணலாம். ஓகே, சோ இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். நெக்ஸ்ட் வந்து அஜாமிலா என்ன பண்றாரு அப்படின்றத பார்க்கிறோம். நம்ம நிறைய கதைகள் அவர் சொல்ல ஆரம்பிச்சுவார். பேசிக்கலி எல்லா ரெஃபரன்சஸும் வரும் என்ன டிஃபரன்ஸ்ன்றதுக்கு. நான் ரொம்ப அந்த டீடைல்ஸ் போல, நம்ம மெயின் ஸ்டோரி போறதால இப்போ வந்து ஸ்ரீ வியாசதேவ் யாருன்ற கதைக்கு நம்ம போறோம். சுகா யாருன்றத பார்த்துட்டோம். சுகாவோட தந்தையான வியாசர் யாருன்னா பராசர அதுவும் சத்தியவதி, ரைட்? அவங்களுக்கும் பிறக்கிற ஒரு அழகான மகன். அழகா இருக்க மாட்டாரு, பட் ரொம்ப புத்திசாலி, சாலிட் டைரக்ட் இன்கார்னேஷன் ஆஃப் லார்ட், லிட்டரரி இன்கார்னேஷன் சொல்லுவாங்க. அப்படின்னா அவர் வந்த ரீசன் என்னன்னா, சக்தி ஆவேஷ அவதார், சக்தி அவசாரம். மெயின் என்னன்னா அவர் வந்து எழுதுறதுக்கே வந்தாரு. அவரோட மெயின் பர்பஸ் ஸ்ரீமத் பாகவதம். அப்படி இருக்கிற அவர் கூட என்ன சொல்றாரு, குருன்றவர் மஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நாரதரை குருவா எடுத்துக்கிட்டாரு. அவரோட மகன் சுகா, அவரோட மகன் தவிர அவங்க அம்மா சொன்னதால அவருக்கு அந்த பரம்பரையில குழந்தைங்க இல்லாததால துருதராஷ்டிராவோட தந்தையான துரியோதனோட தந்தையான துருதராஷ்டிரா, அதுக்கப்புறம் வந்து பாண்டு அண்ட் விதுராவோட ஃபாஸ்டர் ஃபாதர், ரைட்? அந்த மாதிரியும் அவர் இருக்கார். ஸோ பேசிக்கலி என்னன்னா அவங்கள பெற்றெடுத்தாருன்னு இல்லை, பட் அந்த டைம்ல வந்து எப்போ தந்தை இல்லையோ அந்த பரம்பரை நிலையெடுத்ததுக்கோசரம் அந்த சாதுக்களையோ எந்த சொந்தக்காரங்களோ இல்ல பிரதரோ கூப்பிடுவாங்க. சத்தியவதி மகனால இவரால பெற்ற வந்தது. இவர் வந்து என்ன இவரோட ஸ்பெஷாலிட்டின்னா நம்ம அதுதான் பார்த்தோம். வேதங்கள் யஜுர்வேதம் ஒண்டிதான் இருந்துச்சு. அத வந்து அவர் வந்து 4 வேதங்களா பிரிச்சாரு. ஏன்னா நம்மளுக்கு புரியாது, நம்மளால அந்த லெவல் டைஜஸ்ட் பண்ண முடியாது, டைம் இல்லைன்னு. அதுக்கப்புறம் எல்லாம் இத்தியாசம், மகாபாரதம், ஹிஸ்டரிய பத்தி சொல்றது. இது வந்து 5வது வேதமா சொல்றாங்க. ஏன்னா இது ஸ்மிருதி, புரியலாதவங்களுக்கும் புரியும் அப்படின்ற கான்செப்ட் கொண்டு வராங்க. அதுல வந்து புராணத்திலேயே அமலம் புராணம் என்றது ஸ்ரீமத் பாகவதம், ரைட்? நிகம கல்பதரோ கலிதம் பலம் சுகமுக அமிர்த திரவ சம்யுதம் விபக பாகவதம் ரசமாலயம் முகுரஹோ ரசிகா புவி பாவுகாக. அப்படின்னா அவ்வளோ ஸ்வீட்டான ஸ்ரீமத் பாகவதம். சொன்னது வியாசர். அது சுகதேவ் வாயில இருந்து வர்றது எப்படி இருந்துச்சுன்னா பழுத்த மாம்பழம் மாதிரி இருக்கான். இப்போ இதை எழுதினவர் யாருன்னா நம்ம கணேசா. அவர் ஒரு 2 கண்டிஷன் நான் ஸ்டாப்பா எழுதுவேன், பிரேக்கே கொடுக்க கூடாது, 2வது புரிஞ்சாதான் எழுதுவேன். இந்த 2 கண்டிஷனையும் அவரு சொல்ல வியாசர் ஒத்துக்க அவங்க 2 பேரும் சேர்ந்து எழுதினதுதான் ஸ்ரீமத் பாகவதம் நம்மளுக்கு வந்தது. மகாபாரதமும் அதான், 2மே அவர் எழுதினதுதான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம், ரைட்? சோ நிறைய பேரை பத்தி நம்ம பார்த்திருக்கோம். இந்த மாதிரி அவதூஜா, நம்ம நித்யானந்தா ஒரு அவதூதா, பட் ஸ்ரீமத் பாகவதம்ல இருக்கிற ரெஃபரன்ஸ்ல ரிஷபதேவ், பிரகலாத், ரைட், ஜடபாரதா, இவங்க எல்லாம் அவதூதர்கள். சோ பேசிக்கலி இப்போ நெக்ஸ்ட் நம்ம போறது வந்து ரினன்சியன்ட், அதாவது அவரும் அதாவது சன்னியாசின்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க வந்து எப்படி நம்ம கிராஸ்தாவோட ரிலேட் ஆவாங்க அப்படின்னா, வெறும் பால் கரைக்கிற வரைக்கும் தான் இருப்பாரு. அப்ப ஏன் போகணும் சுக கோஸ்வாமி போகவே வேண்டாமே. அவர் ஏன் போனாருன்னா, அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அந்த பால் எடுத்துட்டு அவங்களுக்கு கிருஷ்ணா கான்சியஸ் கொடுக்கணும்ன்றதாலதான் அவர் இருப்பாரு. ஒரு பால் கரைக்கிறதுக்கு 1/2 மணி நேரம் தான் அது. அந்த டைம் என்ன ஆகுமோ, 1/2 மணி நேரமோ 10 மினிட்ஸ், எனக்கு எக்ஸாக்டா தெரியல, அந்த டைம் தான் அவர் இருப்பாரு. சோ அது வந்து பியோர் டிவோட்டி. அவங்களுக்கு எதுக்கோசம் பண்றாங்கன்னா அந்த இடத்துல இருக்கிறது அந்த பர்பஸ் கோசம் தான் இருக்காங்க.
இப்போ நம்ம 3 லெவல் நம்ம பரீட்சத்தோட பிறப்பு பத்தி பார்ப்போம். இது டீட்டெயிலா அப்புறமா வரும். பட் பரீட்சத்துக்கு வந்து நீங்க பாத்துக்கோங்க, அவர் உள்ள இருக்காரு, வெளியில இருக்காரு. உள்ள இருந்து அவர் போய் வெளியில இருந்து அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தாலும் உள்ள போய் அவரை காப்பாத்துறாரு அப்படின்றத பார்க்கணும். சோ இந்த எல்லாமே சுதகோஸ்வாமி இவருக்கு சொன்ன எல்லா அட்வைசஸ் அங்க இருக்கு. எல்லாமே நம்ம பார்க்கணும். சோ இவர் வந்து பிராகூர் பாகவதோத்தமன். உத்தமன் ஆனாலே உத்தமன்னா நம்பர் 1. பாகவத உத்தமன் என்றா பாகவதம் சொல்லி கொடுத்தது பிரபூரனா இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிவோட்டி அப்படின்வாரு. இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸ்னால இருக்கு. அண்ட் அவர் வந்து பிறப்பு வந்து எக்ஸலண்ட். அண்ட் அவரோட ஆக்டிவிட்டி பிறப்புன்றது ஜென்மா. கர்மானி என்ற அவர் செய்யும் செயல்களும் எக்ஸலண்ட். யாரு பரீட்சத்தை பத்தி சொல்றாங்க. அவரோட குவாலிட்டிஸ் வந்து கிரேட்டு. அப்படி இருக்கிறவருக்கு, ஏன்னா அவர் வந்து ராஜாங்கம் வந்து யுதிஷ்டர் கிட்ட இருந்து பெற்றாரு. எந்த விரோதி இல்லை. யாராவது டாக்ஸ் கட்டணும்னா அவங்களே ஓடி வந்து கொடுத்துருவாங்க பைசா. ஏன்னா அந்த லெவலுக்கு பவர்ஃபுல், வெரி யங், வெரி எனர்ஜெட்டிக், அவ்வளோ அழகு. விரோதிகள் டக்கு டக்குன்னு போய் வார் பண்ணி ஒண்ணு விரோதிகளே வந்து கொடுத்துருவாங்க, இல்லைன்னா அவரும் வந்து எடுத்துருவாரு ப்ராப்பர்ட்டி. ப்ராப்ளமே இல்லை. ஏன்னா கிங்டம் சத்ரியால அது எதுவா இருந்தாலும் அவருக்கு சக்சஸ் தான் பார்த்திருக்காரு. சோ அப்படி இருந்தும் அந்த சொத்துவும் அந்த எந்த விதமான ஒப்புலன்ஸும் அவரு அட்ராக்ட் ஆகவே இல்லை. ஏன்னா இருக்கிறதுலயே ஹையஸ்ட் ரினன்சியேஷன். டக்குன்னு இறந்துட போறோம்னா டக்குன்னு கிளம்பிட்டார். ரைட்? அந்த மாதிரி இருக்கவே முடியாது. அவரோட தாத்தான யுதிஷ்டரோட பாதையில் நடந்தாரு அப்படின்றத ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காங்க. எல்லாமே ஃபேவரபிளா இருந்தாலும் அவரே கங்கையில போய் உயிர் மாறணும். அவருக்கு வந்து கிருஷ்ணாவும் அவரோட தாத்தா கணக்கு இல்லையா? கிருஷ்ணர் கிட்ட கேட்டாலும், இன்ஃபேக்ட் நாட் ஈவன் தாத்தா, அவர் வந்து யாரு, அவரோட தந்தை வந்து நம்மளோட நம்ம பரீட்சத்தோட தாத்தா வந்து அர்ஜுனர். அர்ஜுனர் ஒரு சைட்ல, இன்னொரு சைட்ல பாத்தீங்கன்னா அர்ஜுனர் நம்ம கிருஷ்ணர். சோ அப்படி இருக்கச்சே அவர் வந்து கேட்டிருக்கலாம். ஆனா அவர் அதெல்லாம் கேட்கல. அவர் துறவு அந்த எல்லாத்தையும் விட்டு கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்தாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அண்ட் பரிவர்ச்சகாஸ்க்கும் பிராமணர்களுக்கும் என்னன்னா, பிராமணர்கள் வந்து எக்ஸலண்ட். இவரை வந்து பரிவிரஜகா அப்படின்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, பரிவர்ச்சகா ஆச்சாரியால எதுக்கு கூப்பிடுறாங்கன்னா, இப்போ பிராமணர்கள் வந்து அந்த ஸ்ரீமத் பாகவதம் ஒரு பர்டிகுலர் மீட்டர்ல இப்போ வந்து நம்ம பாக்குறோம் இல்லையா, ஒரு ஒரு ஃப்ளோல தான் பாடணும், அந்த சான்ஸ்கிரிட் தெரிஞ்சிருக்கணும், ப்ரொனன்சியேஷன் எக்ஸலண்டா இருக்கணும், அவங்க அந்த ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா இவங்க வந்து எப்படி இருக்கீங்கன்னா அவ்வளவு கரெக்டா மீட்டர் வராது. அவ்வளவு தியரிட்டிக்கல் நாலேஜ் இருக்கும், அவங்களுக்கு ஞானம் இருக்கும். ஆனா அந்த மீட்டர், பாட்டு, அந்த ஸ்லோகங்கள், அக்யூரசி அது இருக்காது. இதனால அவங்க குறைச்சல் இல்லை. 2 பேரோட மோட்டிவே எல்லாருமே லிபரேட் பண்ணணும்ன்றதுதான். ரைட்? அதனால வந்து பிரபுபாத் கூட தான் சொன்னாரு, டிசைபிள் வந்து ப்ரொனன்சியேஷன் கரெக்டா இருந்தாலும் இல்லைனாலும் இம்பார்ட்டன்ட் இல்லை, கிருஷ்ணா கான்சியன்ஸ் கூட்டிட்டு போகணும். ஏன் இதை சொல்றேன்னா, நிறைய டிவோட்டிஸ்க்கு இது ஒரு ஃபீலிங், மாதாஜி எனக்கு சரியா வராது, வருமானு தெரியாது, என்னால பண்ண முடியாது, அதனால இதெல்லாம் வரி பண்ணிக்க வேணாம் அப்படின்னு. நெக்ஸ்ட் வந்து சுத்த கோஸ்வாமி வந்து இந்த வந்து எதை சொல்ல வராரு ஆனா, இந்த டெக்ஸ்ட் இருக்கு இல்லையா 1/4 அதாவது அதுல இருக்கும் என்னன்னா, சுத கோஸ்வாமி வந்து அந்த சேஜஸ், அதாவது நைமிஷாரண்யா ரிஷிகள் அவரை பத்தி நிறைய பெருமையா பேசுவாங்க. ஏன் பேசுறாங்கன்னா, டிவோட்டி வந்து எப்பவுமே என்ன இருந்தாலும் அவங்க வந்து டேலண்ட் இல்லைன்னு அவங்களுக்கு டேலண்ட் இருக்கோ இல்லையோ, அவங்க வந்து ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கிட்ட இருந்து கேட்டு அவங்களுக்கு எவ்வளவு புரிஞ்சுச்சோ அதை வந்து அவங்க எக்ஸ்பிளைனும் பண்ணுவாங்க. அது ஒன்றும் இல்லாம அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே போவாங்க. ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து சொல்றது, அதாவது டிவோட்டிஸோட பாவம் என்னன்னா, நான் வந்து தப்பா இருந்தாலும், என்னோட நிறைய குறைச்சல்கள் எனக்கு இருந்தாலும், நான் என்னோட ஸ்பிரிச்சுவல் குருல இருந்து கேட்டேன். அதனால நான் அவர் என்ன சொல்றாரோ அதை வந்து நான் உங்களுக்கு டவுன்லோட் பண்ண போறேன். யதாமதி யதா ஸ்ருதம். அதாவது யதாமதி என் மனசுல எவ்வளவு ஏறிச்சோ அவ்வளோ நான் வந்து ஸ்ருதம் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாரு. சோ அதுதான் அவளோட ஹம்பிள்னஸ் சொல்றது. சோ பேசிக்கலி என்ன அவரு அப்படின்னா, பேரட் மாதிரி. சுகானா பேரட். பேரட் வந்து அவரும் பேரட் தான், பட் பேரட் வந்து சொல்றது அப்படியே தான் சொல்லும். அதே மாதிரி நம்மளும் டிசிப்ளின் சக்சஷன்ல அப்படியே ஆனா ஃபாலோ அப்படி பண்ணணும் அப்படின்னு. இப்போ அடுத்தது என்னன்னா, நெய்மிஷாரண்ய ரிஷிகள் என்ன கேக்குறாங்க ஆனா, ஸ்ரீமத் பாகவதம் எங்க தொடங்கிச்சு, இதோட ஹிஸ்டரி என்னன்னு அதை பத்தி பேசுறேன். அதே மாதிரி மகாராஜ் பரீட்சித் அவர் வந்து என்ன, அவரை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் சுகதேவ் கோஸ்வாமி அவரை பத்தி சொல்லுங்க அப்படின்னாரு. ஏன்னா நம்ம பார்த்தோம் சுகதேவையோட குவாலிட்டிஸ்.
சோ நம்ம 3 பார்த்தோம். எங்க தொடங்கிச்சு ஸ்ரீமத் பாகவதம் அண்ட் பரீட்சத்து, இதெல்லாம் இன்னும் டீட்டெயிலா வரும். அண்ட் சுகதேவ் பேசுறவர் பத்தி பேசுறாங்க. சோ கிருப்பனா வத்சலஹ அப்படின்னா அந்த வியாசா, அதாவது அந்த ஆச்சாரியாக்கள்லே ஜென்ரலா வந்து ரொம்ப ஹம்பிள் டைப், ரைட்? நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே டாப் பீப்புள் யாரா இருந்தாலும் வியாசா, நாரதா, மத்வா, சைத்தன்யா, ரூபா, சரஸ்வதி கோஸ்வாமி எல்லாருமே வந்து ஒரே வார்த்தையை தான் சொன்னாங்க. கிருஷ்ணரோட வாக்கு தான் எல்லாருமே சொன்னாங்க, ரைட்? பர்சனாலிட்டி ஆளுகள் வேலை இருக்கலாம், ஆனா அவங்க எல்லாருமே மெயின் ஆப்ஜெக்டிவ், அதாவது சம்பந்தா, அபிதயா, பிரயோஜன் எல்லாருமே வந்து கிருஷ்ணர் கிட்ட போறதுதான் அல்டிமேட் அப்படின்னு சொன்னாங்க. அதனால ஆச்சரியாக்கள், அந்த எல்லா ஆச்சாரியாஸ் வந்து என்ன, தேவதாஸ் வந்து கர்ப்பஸ்துதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குளோரிஃபை பண்ண, ஏன்னா அவ்வளோ கிரேட் அவங்களோட ப்ரோக்ரஸ் அப்படின்னு. அப்படி இருக்கிற வியாசர் இவ்வளோ பண்ணி அவருக்கு வந்து மனசு அசந்திருப்தியில இருக்காரு. ஏன் அவருக்கு அந்த மாதிரி இருக்குன்றத நம்ம பார்க்க போறோம். ஆனா அவருக்கு அசந்திருப்தி அந்த உடனே வந்து நாரதர் வந்துட்டாரு. ஏன்னா ஒரு பாத்தீங்கன்னா நம்ம வந்து என்னதான் நம்ம நல்லதே பண்ணிட்டு இருந்தாலும் நம்ம அந்த ஸ்தனத்துல இருக்க முடியாது, அதே நல்லதுலயே இருக்க முடியாது. அதனால கிருஷ்ணா கான்சியஸ்ல டவுட்டேல் பண்ணாதான் பண்ண முடியும், ரைட்? அதனால கர்மானாலே வேதங்கள் சொல்ற வார்த்தையை கேட்கறது தான் கர்மா. இஷ்டப்படி பண்ணா அது பேரு விக்கர்மாதான். இல்ல மாதாஜி, அது எப்படி சொல்ல வேதங்கள் சொல்லாத செய்யும் வேலைகள் வந்து, ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம்னா ஒரு கெமிக்கல் ஃபேக்டரியில வேக்கிறது செய்யறது கூட உக்ர கர்மால தான் வருமே தவிர அது கர்மாயில் வராது. ஏன்னா அது வேதங்கள் சொல்லல. ஆனா நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கிறதால யூஆரிஃபை ஆட்டோமேட்டிக்கா ஆகும். ஆனா அல்டிமேட் ஏம் என்னன்னா நம்ம வந்து கிருஷ்ணா கான்சியன்ஸ் மீட் பண்றது. அப்போ என்ன ஆகுறாங்க, இவர் ஏதோ ஒரு மனசு கஷ்டத்துல இருக்காரு. சோ இவர் தான் பாத்தீங்கன்னா நம்மளோட நாரதர். அண்ட் இந்த கதை உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பிரிஹாரி இருக்கிற இடம். இது வந்து வெரி பியூட்டிஃபுல் ஸ்டோரி, ரைட்? அண்ட் இவர் வந்து இவர் வியாசர் வந்து அவரோட டிசாட்டிஸ்பாக்சன் சொல்றாரு. அப்போ என்ன ஆகுது, சோல் இதுதான் இவரோட பர்மனன்ட் ஃப்ரெண்ட். நாரதர் எப்போ போனாலும் இவர் கூட்டிட்டு தான் போவாரு, ரைட்? சோ அப்புறம் வந்து இவர் என்ன அப்படின்னா நம்ம பார்த்திருக்கோம், எப்போ மனசு சோல் ஆத்மா திருப்தி ஆகும். சமை பும்சான் பரோ தர்மோ யதோ பக்திர் அதோக்ஷஜே அஹேதுகி அப்ரதியதா யதாத்மா சுப்ரசீததி. அஹேதுகி அப்ரதியதா, அஹேதுகி எந்த மோட்டிவேஷன் இல்லாம, அப்ரதியதா எந்த இன்டரப்ஷனும் இல்லாம பக்தி போகணும். என்ன தர்மம், எல்லா தர்மத்தில் பரோ தர்மம் என்னன்னா பக்தி. யார் மேல பக்தி? அதோக்ஷஜே. அதோக்ஷஜேனா கிருஷ்ணரை குறிக்கிறது. இவரு பர்வத முனி, ரைட்? சோ பர்வத முனி பத்தி நம்ம நிறைய பார்த்திருக்கோம். சோ இவர் வந்து என்ன சொல்றாரு, கிம்பா பாகவத தர்மா நான் பிராயத்தே நிரூபிதா. என்ன பாகவத தர்மா என்ன சொல்றது அப்படின்னா, ஸ்ரீமத் பாகவதம்ல நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க பாகவத தர்மா என்னன்னு. 11th சாப்டர்ல வந்து நம்ம மகாராஜா நிமிக்கு நவ யோக யோகேந்திரர்கள் பூதா அப்படின்றவரும் சொல்றாரு. இது ரொம்ப டீட்டெயில்டு. அதை விட ஈஸியா வேணும்னா நம்ம பிரகலாத் மகாராஜ் கிட்ட சொல்றாங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். சித்ரகேத்து மகாராஜ் பிரேயர்ஸ் இருக்கு, ரிஷபதேவத் இருக்கு, யமர் வந்து சொல்றாரு பகவத பாகவத தர்மா யமதுதான் கூட சொல்றாங்க. ஆஹ் தர்மம் அவசியம் ரக்ஷிஷ்வா தர்மா அப்படின்ற பேச்சு வந்து நம்ம விஷ்ணு தூதர்கள் சொல்ற ஒரு வார்த்தை. ஓகே, பரமஹம்சர்கள், பிரியா பரமஹம்சர்கள் என்றவங்க வந்து, பரமஹம்சர்கள் அப்படின்றவங்க என்னன்னா சன்னியாசியை விட கூட ஹையஸ்ட், ரைட்? அவங்க வந்து அந்த பாகவத தர்மா வந்து அந்த மாதிரி பரமஹம்சான்றவங்களுக்கு எதுவுமே எல்லாமே திறந்து விட்டவங்க. சன்னியாசியை விட அபவ், அந்த விட ஹையர் ஸ்டேஜ். அவங்களுக்கு கூட ஸ்ரீமத் பாகவதம் வந்து அட்ராக்ட் ஆகுது. ஏன்னா அவ்வளோ அட்ராக்ஷன். ஸோ ஆர்டினரியா இருக்கிற நம்மளுக்கும் சரி, எக்ஸ்ட்ரீம்லி எல்லாம் துறந்தவங்களுக்கும் அட்ராக்ட் ஆகுது. ஏன்னா அதுதான் அந்த ஸ்ரீமத் பாகவதமோட டேஸ்ட், அதோட குவாலிட்டி. ஏன்னா எதுவா இருந்தாலும் பக்தி தொண்டை அவங்க விட்டதில்லை, சன்னியாசம் தொடர்ந்தாலும் விடவில்லை அப்படின்னு. சோ இப்போ இந்த பிரச்சனை, இவர் குழப்பத்துல இருக்காரு, அவர் வந்து அதனால என்ன லாபம் அப்படின்னா, ஒருத்தர் குழப்பத்திலும் என்ன வந்துச்சு, வியாசர் குழப்பத்தில் ஸ்ரீமத் பாகவதம் வந்துச்சு, அர்ஜுனர் குழப்பத்தில் பகவத்கீதா வந்துச்சு, தேவயூதி குழப்பத்தில் வந்து நம்மளுக்கு சாங்கியா பிலாசபி, நம்ம கபிலா முனியோட ப்ரீச்சிங் வந்துச்சு. அண்ட் யுதிஷ்ணு மகாராஜ்ல இருந்து ஈஸ்வரோட பிரேயர்ஸ், அதனால நான் அதை எடுத்தோம், ரைட்? சோ இதெல்லாம் வந்து வந்ததுக்கு ரீசன் அப்படின்றது. ஃபைனல் கன்க்ளூஷன் என்னன்னா,
இவங்க எல்லாம் பேசிக்லி குழப்பத்துல இருக்காங்கன்றது இல்ல, இவங்க வந்து குழப்பத்துல இருந்தாதான் நம்ம புரிஞ்சுக்கலாம்ன்றதுக்கோசரம் இதெல்லாம் சொல்றாங்க. ரைட்? ஏன்னா கிருஷ்ணர் விளையாடுற ஒரு கேம். இது ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு. ஒரு தாய் வந்து மருமகளை திட்டுறதுக்கு வந்து மகளை திட்டுவாங்க. எதுக்குன்னா அப்ப மருமகளுக்கு ஆட்டோமேட்டிக்கா அவளுக்கு ஏறும். அதே மாதிரி கிருஷ்ணர் வந்து எல்லாருக்கும் சொன்னா நம்ம கவனிக்க மாட்டோம். ஆனா அர்ஜுனருக்கு சொன்னா அர்ஜுனருக்கு என்ன சொல்றாருன்னு நம்ம கவனிப்போம். சோ மொத்த கான்செப்ட் என்னன்னா, டைரக்டா சொன்னா நம்ம கவனிக்காததால நம்ம வந்து அவருக்கு விருப்பப்பட்ட அவர் கூட இருக்கிற ஒருத்தரோட அவர் வந்து இந்த மாதிரி பேசினா ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு ஏறும்ன்ற ஒரு ஐடியாவை தான் இது சொல்றாங்க. சோ இதுதான் மெயினா நம்ம பாக்குற 4th கேண்டோ. இது பேசிக்கலி இனிமேதான் கதை வரப்போகுது 5th கேண்டோல. பட் மெயினா கான்செப்ட் என்னன்னா இவ்வளவுதான் இந்த 3rd கேண்டோல ஓடுது. சோ இதோட நான் இந்த நிறுத்திக்கிறேன். 5th கேண்டோ முடிஞ்சிச்சுன்னா ஸ்டார்ட் பண்றேன். वाञ्छकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनन्तकोटि वैष्णव विजय श्रीला प्रभुपाद विजय रामाचार्य हरिदास विजय। हरे कृष्ण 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 மாதாஜி அந்த 4 பேர் அந்த குழப்பம் மட்டும் சொல்லுங்க மாதாஜி. அர்ஜுனர் குழப்பத்துல என்ன வந்துச்சு? பகவத்கீதை. பகவத்கீதை. வியாசர் குழப்பத்துல என்ன வரப்போகுது? பாகவதம். பீஷ்மர் நம்ம யுதிஷ்டர் குழப்பத்துல, கபிலர் இதுல சாங்கிய தத்துவம். இவரோட குழப்பத்துல யுதிஷ்டர் குழப்பத்துல பீஷ்மர் உபதேசம் 2 வந்துச்சு. ஒண்ணு வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமமும் வந்துச்சு பீஷ்மர் குழப்பத்துல. 2வது வந்து பீஷ்மரோட ஸ்தோத்திரம் அவரோட பாட்டுகளும் வந்துச்சு. சோ எல்லாரோட குழப்பத்தமும் ஒரு டிவோட்டி குழப்பமா இருந்தா அது ஒரு அட்வான்டேஜ். ஹரே கிருஷ்ணா. அது நம்ம ஸ்வீட் அண்ட் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இருக்கு மாதாஜி. சோ அதே மாதிரி லாஸ்ட் குழப்பம் வந்து சாங்கியா பிலாசபி. சோ ஒருத்தர் சாங்கிய பிலாசபி. மாதாஜி இதுல எத்தனை ஸ்லோகம் மாதாஜி? 18,000. மொத்தம் பாகவதம் 18,000 18,000. இப்ப நம்ம அந்த எல்லா கண்டாவும் முடிச்சா 4 தான் இருந்தது இல்லையா மாதாஜி? சதுர்ஸ்லோகி பாகவதம் வந்து 4 தான். நம்ம வியாசர் வந்து நம்ம நாரதருக்கு சொல்றச்சே, அதாவது ஃபர்ஸ்ட் பிரம்மர் நாரதருக்கு சொல்றச்சே 4 தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் பில்ட் ஆச்சு. ஏன்னா நம்மளுக்கு 4 சொன்னா புரியாது, அதனால இவ்வளவு சொல்றாங்க. நம்ம பகவத்கீதா கூட பாத்தீங்கன்னா 4 ஸ்லோகம் தானே மெயின். அந்த காலேஜ் அது சாரி அகம் சமன்விதாக 10 இல்ல 4 தான். சதுர்ஸ்லோகி மாதாஜி 10வது அத்தியாயத்துல. சோ அதுதான் அங்க இருந்து சொல்றது. இத்தனை ஸ்லோகமும் அவங்க எழுதி வைக்காமயே படிச்சிருக்காங்க இல்ல மாதாஜி? அந்த அந்த இதுல வந்திருப்பீங்க மாதாஜி நீங்க, அந்த ட்ரெடிஷனல் அவங்களுடைய ஞாபகம் பரம்பரை கரெக்டா அந்தந்த வேலைக்கு அந்தந்த இதை நீங்க சொல்றீங்களே, அப்போ உங்களுக்கு அந்த ஞாபகம் அந்த கனெக்ட் பண்ணி கரெக்ட் சொல்றீங்க. அது பெருசா பிளான் இல்ல. இப்போ நான் கூட சில பக்தி விக்ஷா பக்தி வைபவ் கிளாஸ்ல ஒண்ணு அதுக்கு கரெக்டா அந்த ஸ்லோகம் அந்த தெரியல மாதாஜி. ஏன்னா ஐ திங்க் பண்ணிக்குவீங்களா மாதாஜி? சின்ன வயசுல இருந்தே அவங்க தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இல்ல அதுவும் இல்ல. நான் சின்ன வயசுல இருந்து நான் இது சாமி போறதும் ரேரு, தீபம் கூட ஏத்த மாட்டேன். சோ ஒரு தடவையும் ஃபாஸ்டிங் எல்லாம் இருந்ததுல நான் நீங்க எப்போ சேர்ந்தீங்களோ அப்பதான் பகவத்கீதா சேர்ந்தேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க ஆல்ரெடி முந்தைய பிறவியிலேயே அவ்வளவு இதா இருந்திருக்கீங்க மாதாஜி. இந்த டைம் வந்த உடனே பெங்களூர் இஸ்கான் உங்களை தூண்டி விட்டு இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு மாதாஜி. நான் அப்படிதான் நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எங்களோட சேர்ந்து இவ்வளவு ஸ்லோகம் நீங்க எப்படி மாதாஜி, ஹவு கேன் யூ, அத உங்களால எப்படி முடிஞ்சது மாதாஜி இவ்வளவு ஸ்லோகம்? அந்த ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் ஒண்ணு சொல்லட்டா மாதாஜி? தொட்டு வணங்கலாம் மாதாஜி, அந்த அளவுக்கு நீங்க வேற எல்லாமே வந்து 2 நான் நோட்டீஸ் பண்ணிருக்கேன் மாதாஜி. கஷ்டப்பட்டு படிச்சா வருதோ இல்லையோ, இஷ்டப்பட்டு படிச்சா வரும். ரைட்? இப்போ ஸ்லோகம் வந்து எனக்கு ரொம்ப டஃப்பான ஸ்லோகம் தான் மல்லானா ரஷ்ணன். ரைட்? பட் அது எனக்கு வந்து அவ்வளோ இஷ்டம்.
ஸ்ரீமத் பாகவதம்ல கிருஷ்ணரோட சாங், ரைட்? எஸ் மாதாஜி. கிருஷ்ணரும் பலராம். சோ ஓ, எனக்கு வந்து நீங்க எங்களால பாத்தீங்கன்னா நான் வந்து பிராக்டிஸ் பண்ணது இல்ல, டெய்லி சொல்றது இல்ல, ஒன்னும் சரியாவும் பண்ண மாட்டேன். பட் அது வந்து என்னன்னா நமக்கு எப்பவுமே ஒரு ஆசை இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா வரும். அதுக்கு அர்த்தம் தப்பா பண்றது இல்லன்னு நான் சொல்றேன். நானும் திக்கி இருக்கேன், நிறைய தடவை நீங்களும் எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, அது வேற. பட் எப்பவுமே என்னன்னா ஒரு அசோசியேஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். இது வந்து என்என்டி பிரபு எனக்கு சொன்னாரு, சொல்ற ஹார்ட் பியூரா இருந்தா, கேட்கிற ஹார்ட்டும் பியூரா இருந்தா கேட்சிங் கெப்பாசிட்டி நிறைய வரும் அப்படின்னு. அதனால தேங்க்ஃபுல்லி எப்பாவது நான் என்என்டி பிரபு கிளாஸ் கேட்டாலும் அதுவும் ஒழுங்கா பண்றது இல்ல. பட் வியாசர் கொடுத்தது எல்லாம் ஒருவேளை அந்த கிருஷ்ணர் பக்தி உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் உங்களோட ஆர்வத்தினால எனக்கு ஏறுதோ என்னமோ, அது கூட எனக்கு தெரியும். சரியா? எல்லாத்துக்குமே ஒரு ரீசன் இருக்கும்ன்றாங்க இல்லையா? ஏன்னா ஹாஃப் த டைம் நான் டிராவல் மாதாஜி, அதான் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து யூ ஆர் பார்ன் கிரேட் மாதாஜி. அந்த சந்தர்ப்பம் வர்றப்போ பகவான் உங்களுக்கு எல்லாத்தையும் வச்சுட்டாரு. நிறைய பேர் நோட் பண்ணிருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி பக்தி வைபவ் கிளாஸ்ல இருந்து பக்தி இது அப்ப கூட வந்து எனக்கு அவங்க கிளாஸ் எடுக்கறச்சே நோட் பண்ணிட்டு அப்போ விட்டாங்கன்னா அப்புறமா போன் பண்ணி மாதாஜி நீங்க ஏதோ ஸ்லோகம் சொன்னீங்களேன்னா எனக்கு அது என்ன சொன்னேன்னு கூட எனக்கு ஞாபகம் இருக்கு. ஏன்னா அந்த கான்டெக்ட் வரச்சே அது வருது. பட் உங்களுக்கும் வரும், எனக்கு ஒண்டி இல்ல. உங்களுக்கும் அதே பிராக்டிஸ் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கும் வரும். எங்களுக்கு வரலையே மாதாஜி, மனப்பாடம் கூட எல்லாருக்குமே இல்ல மாதாஜி, எல்லாருக்குமே வரும். டிஃபரன்ஸ் என்னன்னா ஒருத்தருக்கு ஒரு தடவைல வரும், ஒருத்தருக்கு 5 தடவைல வரும், ரைட்? இப்ப எனக்கு வருதுன்னா அதுக்கு மெயின் ரீசன் நீங்க தான். ஏன்னா உங்களுக்கு சொல்லி கொடுத்துதான் எனக்கு வருது. இல்லைன்னா நான் ப்ரிப்பேர் பண்ணதே இல்லை. நீங்க நேரா பாத்திருக்கீங்க, உங்களுக்கு சொல்லிதான். நீங்க டீச்சர்ஸ் லேவம் சொல்லும் போது என்ஓடிக்கு போறீங்க, என்ஓடி சொல்லி கொடுக்கும் போது உபதேசாமரை என்ஓடிக்கு போய் எக்ஸாம்பிள் கொடுக்குறீங்க. அந்த மாதிரி ஜம்ப் பண்ணி அது கரெக்டா அந்த சிச்சுவேஷனுக்கு அதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் செஞ்சீங்களே ஒண்ணும் முடியாது. தெரியல மாதாஜி, ஞாபக சக்தி இருந்தா வருமானு தெரியல. ஏன்னா ஓகே ஞாபக சக்தி இருக்கணும், பட் அது ஒரு ஃப்ளோல வரும். ஞாபக சக்தி இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப என்ன கேட்டீங்கன்னா இது என்ன வருஷம் என்னால சொல்ல முடியாது. நான் வந்து ஸ்லோகம் சொல்வேன். இப்போ மத்த பரந்தர நாணயத்தி தனஞ்சய மயி சர்வமிதம் புரோக்தம் சூத்தே மணிகனா இது என்ன ஸ்லோகம் நம்பர்னால நீங்க கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது. சோ ஞாபக சக்தி ஆனா அந்த இடத்துக்கு டக்குன்னு வருதே மாதாஜி. அதான் அந்த பிரசன்ட் அதை இதோட கொண்டு வரணும் அப்படின்னு கனெக்டிவிட்டி இஸ் இம்பார்ட்டன்ட். நீங்க பண்றீங்க அதுதானே மெயினா, கனெக்டிவிட்டி. அதுதான் மாதாஜி. கனெக்டிவிட்டி இல்லைன்னா எங்களால என்னத்த அதான் புரிஞ்சுக்க கிரேட் மாதாஜி. அதான் ரொம்ப கிரேட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ மாதாஜி எல்லாரும் கண்ணு போடுறாங்க மாதாஜி அவங்கள. ஆமா, உங்களை கண்ணு போடுறாங்களா எல்லாரும்? அம்மாட்ட சொல்லி கண்ணு போடல சுத்தி மாதாஜி, படுத்துறாங்க கண்ணு போடல, சந்தோஷப்படுறோம் மாதாஜி அப்படி இருக்காங்க. ஒன்னே ஒண்ணு என்ன சொல்வேன்னா, உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்லணும்னு இந்த காலையில சொல்ல முடியல, மனசு கஷ்டமா இருந்துச்சு. இப்பதான் சரியாச்சு. இன்னைக்கு வந்து நம்ம வந்து பிரச்சனை ஆச்சுன்னா கூட நம்மள சேவ் பண்றது கிருஷ்ணர் அப்படின்றது நான் நிறைய தடவை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வாயுர் அனிலம் அமிர்தம் அசேஷம் பஷ்மாந்தம் ஷரீரம் ஓ கிருதோஸ்மர கிருதம் ஸ்மர கிருதோஸ்மர வருது பாருங்க. பிடிச்ச ஸ்லோகம். எதுக்கு பிடிக்காதுன்னா நம்ம தப்பு பண்ணா நம்ம பனிஷ்மெண்ட் எடுக்கணுமே அப்படின்ற மெனப்பான மேல. இப்போ நம்ம பனிஷ்மெண்ட் எல்லாம் எடுத்தா வெறும் பனிஷ்மெண்ட் தான் இருக்கும், என்ன வேணா பண்ணு கிருஷ்ணா அப்படின்னு. எதுக்கு சொன்னேன்னா இப்ப வந்து எப்பவுமே நான் சொல்லிட்டேன், அடி வாரச்சும் கிருஷ்ணா ஞாபகம் வரல இதுன்னு. எனக்கு காலையில நான் சொல்லியிருக்கேன், கெட் அவுட் பாஸ், வீட்டு விட்டு வெளில தான் நான் உங்களுக்கு கூட்டிட்டு போவேன். 4 மணி ஜப்பா, 3:30 மணில இருந்து ஆரம்பிப்பேன், 3:45. சோ அப்ப வந்து என்னோட 2 பூனைகள் வெள்ளும் வரும். அவங்கதான் எனக்கு பெரிய கம்பெனி. ஏன்னா வீட்டுக்குள்ள இல்ல, வீட்டை விட்டு வெளியில கெட் அவுட் பாஸ். இன்னைக்கு வந்து என்ன ஆச்சுன்னா கிருஷ்ணரை வச்சு நினைக்கிறச்சே பிரச்சனை ஆனதுல, ஜபம் பண்ற டைமும் கன்ஃபியூஸ் ஆனதுல, அவ்வளவு லெவல் நம்ம கான்சென்ட்ரேஷன் சரியா இல்லைன்னு அர்த்தம். ஆனா கரெக்டா என்னன்னா அந்த போன் முடிச்சுட்டு 4:30 மணி உங்களுக்கு முடிச்சுட்டு உள்ள இதெல்லாம் போட்டுட்டு ஏதோ ஒரு ரிக்குவயர்மெண்ட்ல வந்து ஹஸ்பண்ட் ஊர்ல இருந்து வரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு டோட்டலா டைவர்ட் ஆகி ஒரு மொபைல் எடுத்தா நம்மளுக்கு எவ்வளவு டைவர்ஷன் சொல்றேன். அப்படியே இந்த மெசேஜ் பார்த்து அந்த மெசேஜ் பார்த்து திரும்பி பாக்குறேன், என்னோட வெள்ளை பூனை காணும். எப்படிடா போகும்? ஏன்னா லிப்ட் தான் இருக்கு, லிப்ட் ஆன் ஆகாது, எங்க போச்சுன்னு தெரியல. ஒருவேளை வீட்டுக்குள்ள போச்சான்னு தூக்கிட்டு வரச்சுக்குள்ள மறுபடியும் இவன் யூஸ்வலா நான் வீட்டுக்குள்ள போனா இந்த நம்மளோட இன்னொரு கருப்பு புண்ணியம் உள்ள வந்துடும். அது வரமா அங்கேயே உட்காந்துருக்கு. என்னடான்னா ஏதோ பிரச்சனை தெரிஞ்சு எடுத்துட்டு வந்து என் பொண்ணு ரூம்ல போட்டுட்டு மறுபடியும் உள்ள போய் தேடுறேன். அந்த என்ன ப்ராப்ளம்னா அது பேசவே பேசாது, அது ஊமையானே எனக்கு சந்தேகம் இருந்துச்சு. அம்மா ஒண்டி சொல்லணும் காலையில எழுப்புறதுக்கு, நான் தூங்கிட்டேன்னா என்னடா எங்கடா போச்சு. ஏன்னா தெரிஞ்சு ஒரு உயிரை ஆக்சிடென்ட் ஆறது வேற, இது ஆக்சிடென்ட் கூட இல்ல. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா என்னோட முட்டாள்தனமா கூட இருக்கலாம். ஏன்னா காற்று நிறைய இருக்கச்சு 2 எமர்ஜென்சி டோர்ஸ் ஓப்பன் ஆயிருக்கு. அந்த 2 எமர்ஜென்சி டோர்ஸ் நான் க்ளோஸ் பண்ணி வச்சேன், ஆனாலும் காற்று ப்ரீஸ்ல ஓப்பன் ஆயிடுச்சு. சரின்னு என்னன்னு சொல்லிட்டு நான் வெளில போயிட்டு நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், அறிவி வா வான்னு ரெஸ்பான்ஸே இல்ல. கீழே போயிட்டு நேரா வந்து என் பொண்ணு பாவம் அவளுக்கு எக்ஸாம் ஆயிட்டு இருக்கு, ஃபைனல் எக்ஸாம்ஸ், ஃபைனல்னா மெயின் எக்ஸாம் ஆனுவல். நேரா எந்திரிச்சு
கேட் மிஸ்ஸிங் எந்திரி அப்படின்னு. சரி ஹரி மிஸ்ஸிங் உடனே அவ அப்படியே எந்திரிச்சு வந்தா. எப்பவும் ஏறினாலும் 1/2 மணி நேரம் ஆகுறவ அப்படியே செருக்கிட்டு செருப்பு போட்டுக்கா ஸ்டெப்ஸ் மேல எமர்ஜென்சி இல்ல வா அப்படி நான் இறங்கி நானே நீ மேல போனா நான் கீழே வரேன் தேடலாம் அப்படின்றச்சு. நான் அதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சுன்னு ஒரு செம்ம டென்ஷன் கிடைக்கச்சே வந்து எப்பவுமே வந்து ஏன்னா எப்பவுமே கம்மனா வரும் போனா எதுக்கு கம்மன்றோன்னு புரியாது இல்லையா. அதாவது என் பக்கத்துல வர்றதும் கம்மு வீட்டுக்குள்ள வான்றதும் கம்மு இல்லையா. அதனால நான் எப்பவுமே ஜபம்லாம் முடிச்சு நம்ம மங்கள ஆரத்தி ஸ்டார்ட் பண்ணோம்னா அதுகிட்ட எப்பவுமே டெய்லி நான் என்ன சொல்வேன்னா கிருஷ்ணா வாக்கிங் ஓவர் கம் ஹோம்னு சொல்லுவேன். எப்பவுமே ஃபுல்லா டெய்லி சொல்றது கிருஷ்ணா வாக்கிங் கம் கிருஷ்ணா வாக்கிங் ஓவர் அப்படின்னு சொல்லுவேன். அப்பதான் அதுக்கு புரியும் வீட்டுக்குள்ள போகணும்னு. இல்லைன்னா என்ன சுத்தி சுத்தி வரும். ஏன்னா ஜபமாலை வச்சிருக்கிறதால தொடர்றது பண்ணக்கூடாதுன்னு இல்லை, பட் குனிஞ்சு பண்றதுக்கு வந்து கிருஷ்ணா வாக்கிங் ஓவர்னா அது பின்னாடி ஓடும் எனக்கு முன்னாடி வீட்டுக்குள்ள. சரி ஏன்னா புரியுமா மாதாஜி? பழக்கி இருக்காங்க அப்படி. புரியுறதுனாலதானே செய்யுது அது. உள்ள போகுது வெளியே போகுது. 2-3 புரியும் அந்த கிருஷ்ணா வாக்கிங் அந்த இது 2-3 வார்த்தையில. சோ கடைசியில வந்து நான் வந்து கிருஷ்ணரையும் மறந்துட்டேன், ஞாபகமும் வரல. இவ்வளோ 5 நிமிஷம் திட்டினது ஞாபகம் வரல, எதுவுமே வரல. ஆனா இறங்கி அந்த ஸ்டெப்ஸ் தேடுறச்சே வந்து என்ன அறியாமலே நான் வந்து அதே சொல்லிட்டு இருந்தேன் கிருஷ்ணா வாக்கிங் ஓவர்னு சொல்லிட்டே இறங்கினேன்னா ஒரு கத்து வாய்ஸ் கேட்டுச்சு மா அப்படின்னு. அது என் பொண்ணுல ஒரு மாதிரியான அது வாய்ஸ் என் வாழ்க்கையில அவ்வளோ லவுடா அது பேசினதே இல்லை. அப்போனா அதுக்கு என்னன்னா நான் கூப்பிடுறச்சு எல்லாரும் ரெஸ்பாண்ட் பண்ணல. அது மூஞ்சி காட்டும், மூஞ்சினா மூஞ்சில பார்க்கும் இப்படி. ஆனா மூஞ்சில பார்த்தா எனக்கு எப்படி தெரியும், காதுல தானே நம்மளுக்கு. அப்படி பண்ண உடனே தான் என் பொண்ணு எங்கேயோ இருக்கா எங்கேயோ இருக்கா அவன் அப்படின்னு. நீ மேல போற நான் தேடிட்டே இருக்கேன். மறுபடியும் நான் இது எதுவுமே ரியலைஸ் பண்ணல. வந்த அப்புறம் தான் நான் நினைச்சேன் நான் லூஸ் மாதிரி கொஞ்ச நேரமா கத்திட்டு இருந்தேனே அப்போ ரெஸ்பாண்ட் பண்ணாதது இது ஏன் ரெஸ்பாண்ட் பண்ணுச்சுன்னா 2 விஷயம் இருக்கலாம். பார்த்தா வந்து நான் இதை ட்ரெயின் பண்ணதால ஐயோ வீட்டுக்கு போயிட போறாங்களே இவங்க, வீட்டுக்கு போய் டோர் லாக் பண்ணிடுவாங்களே என்ற அர்த்தமாவோ இருக்கலாம், இல்லன்னு சொல்லல. ஆனா அந்த அர்த்தம் அதுக்கு புரிஞ்சா கூட எனக்கு இது ஸ்ட்ரைக் ஆகணும்ல. எனக்கு ஆண்டவனை தோணல, ஜபமாலையும் கைட்டி வைக்க முடியல, ஜபமும் பண்ணல, அதெல்லாம் ஒரு சைட்ல இது தேடிட்டு இருக்கச்சே கிருஷ்ணா ஞாபகத்துல கூட எனக்கு வரலனாலும் அந்த ஞாபகத்துல ரைட் என்ன சொல்ல சர்வச சாகம் ஹிருதி சன்னிவிஸ்தோ மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போனம்ஷ வேதேஷ்ட சர்வே ரகமேவிய வேதோ வேதாந்த கிருத் வேத விதேவ சாபம்ன்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்கா அந்த இது எனக்கு தோணும் இல்ல. அதாவது இதோட பேர் சொல்லி ஒரு ரவுண்டு 2 ரவுண்டு முடிச்சு கிடைக்கலன்னு அப்புறம் கிருஷ்ணா வாக் ஓவர்னு சொல்லணும்ன்ற பேர்லயாவது கிருஷ்ணா வந்தாரு. அதையாவது ஞாபகப்படுத்தினாரு. எனக்கு வரல. எனக்கு வீட்டுக்கு வந்த அப்புறம் தான் என்ன சொல்லி இது இந்த இவ்வளவு தடவை கத்தி இது வரலையே எதுக்கு அது கத்திச்சு அப்படின்னு திங்க் பண்ணா கிருஷ்ணா வாக். அது சயின்டிபிக்கா சயின்டிஸ்ட் 10 சொல்லலாம். இல்ல நீ வந்து டெய்லி சொன்னதால அது நீ வீட்டுக்கு போனா ரூம் லாக் எது வேணா இருக்கட்டும், பட் அது சொன்னா ஸ்ட்ரைக் ஆகணும்ன்றது எனக்கு ஸ்ட்ரைக் ஆயிட்டு அது ஸ்ட்ரைக் ஆகணும். ஐயோ இவங்க சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு தெரிந்த வேர்டு தானே மாதாஜி. நான் தொலைஞ்சு போயிட்டேன்றத அது சொல்றது. இந்த மாதிரி எங்களுக்கு கத்தி அப்படின்னு ஒரு மாதிரி மேன் கத்திச்சு. ஓகே அது மாதிரி அம்மான்றத கத்தினதுல ஃபுல் பில்டிங் அலறிச்சு. அப்போதான் என் பொண்ணு மேல போயிட்டு அவ கத்துறது எனக்கு கேட்கல, ஆனா பூனை கத்துறது கேட்டுச்சு. இது வரைக்கும் பூனை பக்கத்துல இருந்தாதான் அவன் பேசுறது நீங்க யாருமே கேட்டிருக்க மாட்டீங்க. ஒண்ணு அந்த வெள்ளை பூனை கேட்டே இருக்க மாட்டீங்க, வாய்ஸ் அவ்வளவு சாஃப்ட். இன்னொரு பூனைக்கு வந்து கிருஷ்ணா கதை பாட்டு தவிர வேற எந்த பாட்டு போட்டாலும் அது ஆரம்பிச்சிடும் கோவத்துல. அதனால இதான் எதுக்கு சொல்றேன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரியலைசேஷன். எதுக்கு சொன்னேன்னா நம்ம மறந்தாலும் ரைட் நம்ம தப்பே பண்ணியிருந்தாலும் கிருஷ்ணர் வந்து பிளெஸ் பண்ணி இது எனக்கும் வார்னிங் தான். இத பாரு ஒழுங்கா பக்தி பண்ணு. அப்படி நீ ஏதாவது பண்ணணும்னா பூனையாவது காப்பாத்து, உன்னால காப்பாத்த முடியலன்னா ஒரு உயிர் அதை எடுத்து உள்ள போட்டுட்டு நீ மத்த வேலையை பாரு. இது ஃபர்ஸ்ட் லெசன் எனக்கு. பட் 2வது லெசன் என்னன்னா அந்த கிருஷ்ணான்னு கனெக்ட் பண்றச்சே அந்த கிருஷ்ணான்ற பேரு கூட எவ்வளவு ஸ்பிரிச்சுவல் பொட்டன்சி இருக்குன்னா இத்தனை வருஷம் பேசாத ஒரு பூனை கூட இவ்வளவு லவுடா பேச கேட்கும்ன்ற ஞானம் அது பாருங்க. சரி ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு பூனை அது ஆபத்துல கத்துதோ பயத்துல கத்துதோ அது என்ன வேணா வச்சுக்கோங்க. ஆனா அந்த கிருஷ்ணா வாக் ஓவர்ன்றதுக்கு வந்து அது ஒரு கொடுத்த அந்த மார்னிங் உங்களுக்கு பதில் கொடுத்துருக்கு. வாழ்க்கையில கொடுத்தது இல்ல. அது கொடுக்கும் எப்படின்னா வாயால கொடுக்காது, பக்கத்துல வந்து இப்படி பார்க்கும். அது என்ன பார்த்தாலும் எனக்கு தெரியாது, ஏன்னா அது எங்க இருக்குன்னே தெரியல. அது கடைசியில என் பொண்ணுகிட்ட எங்க இருக்குன்னா அது மேல ஒரு மாடி போயிட்டு அதுக்கு எப்படி வருதுன்னு தெரியாம, ஏன்னா அது அப்படியே வீட்டுக்குள்ளேயே இருந்தது இல்லையா, பர்ஷியன் கேட்டது. அதனால அப்படியே உட்காந்து மேன்னு அதுக்கப்புறம் டோர் விட்டு வெளியே போகல, அங்கேயேதான் இருக்கு. சோ எதுக்கு சொல்றேன்னா இதுதான் வந்து நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலா சொல்றோமோ இல்லையோ. ஏன்னா நான் வந்து ரொம்ப பக்தியோட சொல்ல கிருஷ்ணா வாக் ஓவர் கம் அப்படின்னு தான் சொல்றேன். ஆனா அந்த
பேருக்கும் அந்த நேமுக்கும் அவ்வளவு பொட்டன்சின்னு சொல்றோம். அது எப்படி ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, நம்ம 10 வார்த்தை டெய்லி லொடலோடன்னு நம்ம பேசுறோம், எல்லாருமே என்னென்னமோ பேசுவோம் கிளாஸ்ல வீட்டுல கூட. ஆனா அந்த ஒரு வார்த்தை கிருஷ்ணான்றதுக்கு அவ்வளோ பொட்டன்சி இருக்கு, அப்படி ரெஜிஸ்டர் ஆயிட்டு அதுக்கு ஒண்டிதான். ஏன்னா இது வரைக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணாரு, இவ்வளோ வருஷம் 2 வருஷம் ரெஸ்பாண்ட், 2.5 வருஷம் அது வாய் திறந்து அம்மா ஒண்டிதான் பேசும், வேற எதுவுமே பேசாது. இப்போ ஒண்டி அந்த சவுண்ட் கொடுத்துச்சு பாருங்க. அப்பதான் நான் நினைச்சேன் கிருஷ்ணான்றதுக்கு என்ன பவர்னா ஊமையும் பேச வைக்கிறாரு கிருஷ்ணா. இல்லைன்னா அப்படியே அந்த சாஃப்டா சொல்லியிருந்தா பெரிய பில்டிங் அவ்வளவு காட்டுல சுத்தமா கேட்காது அந்த காத்துல. சோ இது ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா மார்னிங் வந்து எனக்கு என்னன்னா அந்த மோகம் கரோதி வாசால பங்கும் லங்கையதே குடி யத்ருவா தபசமந்தே பரமானந்த மாதவம். அவர் பேர் கேட்ட விட்டு அது இருந்தாலும் ஞாபகப்படுத்துறது கிருஷ்ணாதான் மாதாஜி உங்களுக்கு. இல்லன்னா கிருஷ்ணரே மைண்ட்ல ஞாபகம் வரலையே, அந்த பேரே வரப்போகுது. அவரு என்னை நினைக்கலைன்னா கூட உனக்கு ஞாபகப்படுத்துவேன். பூனையா கூட இல்ல, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, யூ ஆர் கிரேட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எதுக்கு சொல்றேன்னா இந்த நாமத்துக்கு அவ்வளவு ஒரு வலிமை இருக்கு. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க எல்லாம் கூட ரீசன் கூட என்னன்னா, இப்போ நான் வந்து ஹாஃப் த டைம் சில தடவை நாட் ஹாஃப் த டைம் சில தடவை டிராவல் இருக்கச்சு கூட ஸ்லோகம் எடுக்கிறேன் இல்லையா. சோ ஒண்ணு இன்ட்ரெஸ்ட் நீங்க சொல்லணும், நீங்க கத்துக்கணும். கோலோகம் பிருந்தாவன்ல புக் பண்ணிருக்கோம் இடம் எல்லாம் இது இன்வால்வ் ஆறதால போறமோ இல்லையோ அட்லீஸ்ட் எல்லாரும் போகணும் நீங்கன்ற ஒரு தாட் இருக்கிறதால ஸ்லோகம் ரோட்ல போறச்செல்லாம் எனக்கு மொபைல் சிக்னஸ், கார்ல ஓட்டுறச்சையும் பார்க்க முடியாது, யாராவது ஓட்டுறச்சே பார்த்தாலும் எனக்கு தலை சுத்தும். அதனால பஸ்ஸுக்கு எந்த போனாலும் நான் வந்து ஸ்லோகம் அட்லீஸ்ட் மனப்பாடமா வந்தா உங்களுக்கு வருமே, அட்லீஸ்ட் ஒரு 1/2 மணி நேரம் உங்களை ஓட்ட எஸ்கேப் பண்ண முடியக்கூடாதுன்னு சொல்லி பிராக்டிஸ் ஆன ஸ்லோகம். ஃபர்ஸ்டும் பண்ணதா ஸ்லோகம் இல்லை, பட் கரெக்ட் ப்ராசஸ்னா ஒரு பேப்பர் பேனா எடுத்து எழுதணும், இதுதான் கரெக்ட். நான் பண்றது இல்ல, அது கரெக்ட் எக்ஸாம்பிள் இல்ல. தயவு செஞ்சு எல்லாருமே நான் சொல்றேன், காலையில கிளாஸா இருந்தாலும் பிரேமா மாதாஜியை நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணேன். ஏன்னா எப்பவுமே அவங்க பேனா பென்சில் கூட மாதாஜி அந்த சேத்தோ தர்ப்பணம் 4வது இது மனப்பாடம் ஆகல. கரெக்ட் ப்ராசஸ் அதான், கரெக்ட் ப்ராசஸ் அதான். ஏன்னா நான் கூட எழுதிதான் மாதாஜி பாப்பேன். சோ யாரெல்லாம் எழுதுனாதான் ஞாபகத்துக்கு இருக்கு, ஞாபகத்துக்கு வருது மாதாஜி, எழுதுனாதான் வருது. எழுதுனா ஞாபகம் இருக்கு. எந்த தப்பான பிராக்டிஸ் தான், எழுதுறது வந்துதான் எக்ஸலன்ட் பிராக்டிஸ். 100% மாதாஜி இதுதான் கரெக்ட். சோ நான் கொஞ்சம் அந்த லைன் அப்பதான் லைன் பை லைனா 4 வேர்டு 3 வேர்டு அதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும் மாதாஜி. ஒரு வேர்டை விட்டுட்டா கூட அவங்க ஒரு வேர்டு நம்ம விட்டுட்டா கூட அவங்க சொன்னா கூட நமக்கு வராது மாதாஜி. அத நாமளே உணர்ந்தாம அந்த வேர்டு அந்த கேப்ல என்ன வரும்னு யோசிச்சு சொல்லிடலாம் மாதாஜி கொஞ்சம். அப்படிதான் இந்த ஸ்லோகம் அங்க லிங்க் ஆகுது, அந்த ஸ்லோகம் இது வந்து என்னன்னா அதுதான் அது கிரேட் மாதாஜி. அந்தந்த இடத்துக்கு வந்துடும், உங்களுக்கு எல்லாருக்குமே வந்துடும் சொல்றேன். ஒருத்தர் மாதாஜி அந்த இடத்துக்கு டக்குன்னு அந்த இது ஞாபகத்துக்கு வரணும் இல்ல மாதாஜி, அதை கனெக்ட் பண்ணி சொல்லணும். சின்ன வயசுல கொஞ்சம் ஏதோ இருந்தது ஸ்கூல்ல நடத்துறப்ப, இப்ப சுத்தமா மறந்து போச்சு மாதாஜி. அதுக்கு நிறைய படிச்சிருக்கணும், நிறைய படிச்சாதான் அந்த இடத்துக்கு அதை வந்து கனெக்ட் பண்ண முடியும். கேட்டா நீ மினிமம் 2 hour படிப்பியான்னு நான் அப்படி பார்த்தேன். படிக்க மாட்டியாயா? நான் நிறைய படிப்பீங்களா மாதாஜி? சுத்தமா இல்ல, வாரத்துக்கு ஒரு 20 நிமிஷம், ஒரு வாரத்துக்கு 1 hour படிச்சா. நான் உங்களுடைய ஹாபி என்ன மாதாஜி? முந்தி இப்ப இல்ல, முந்தி ஹாபி என்ன? முன்னாடியா நிறைய ஹாபி. ஸ்விம்மிங் ரொம்ப பிடிக்கும். மாதாஜி வந்து லைப்ரரி, மாதாஜி வந்து லைப்ரரி இல்லன்னா இத்தனை பேர் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. ஸ்டோரி புக் படிச்சதே இல்லை என் வாழ்க்கையில. இப்போ வந்து அதனால நான் ரெசல்யூஷன் எடுத்திருக்கேன். இப்போ கூட பாத்தீங்கன்னா 5 நிமிஷம் கூட ரெஸ்ட் எடுக்காம அந்த 4-5 ஸ்லோகம் மிஸ் ஆச்சு பகவத்கீதா. நான் பக்தி சாஸ்திரி கிளாஸ் எடுக்கணும்னா படிச்சுட்டு தான் வரணும்னு நான் ஒத்த கால நானே சொந்த காலில் நின்று பிளான் போட்டது. எதுக்குன்னா அந்த ஒரு கிளாஸ் தான் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரேன், மற்ற கிளாஸ் பண்ணதில்லை. ஆனா பண்ணதே இல்லைன்னு சொல்ல மாட்டேன், எப்பவும் படிச்சிருக்கேன். சைத்தன்ய சத்தாமத்தெல்லாம் முன்னாடி ஒரு வருஷம் முன்னாடி படிச்சிருக்கேன், அதை வச்சு எடுக்கிறேன். பட் கிளாஸ் முன்னாடி இல்ல 1 week முன்னாடி இல்ல 3 days முன்னாடி ப்ரிப்பேர் பண்றது நம்ம ஸ்ரீ பக்தி சாஸ்திரி கிளாஸ் அண்ட் NOD கிளாஸ். அது தெரியாது, எனக்கு தெரியாதுன்னா அது கிளாஸ் எடுக்க முடியாது இல்லைன்னா. அதனால NOD கிளாஸ் ப்ரிப்பேர் பண்ணேன், பட் ப்ராப்பரா ப்ரிப்பேர் பண்றது பக்தி சாஸ்திரி கிளாஸ். நோட்ஸ் எடுக்கல, பட்
பகவத்கீதா படிச்சுட்டு வந்துதான் எடுத்தேன். Already do you know இது Sanskrit மாதாஜி? No, I don't know Sanskrit. I don't know Hindi also. அதனால நான் இங்கிலீஷ் வச்சு படிக்கிறேன். பிரேமா மாதாஜி சான்ஸ்கிரிட் வைப்பாங்க. அதனால சான்ஸ்கிரிட் டவுட் பிரேமா மாதாஜியை கேட்பேன். தெரிஞ்சோ தெரியாமோ மல்லிகா மாதாஜியும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஹரே கிருஷ்ணா. பட் ஹரே எதுக்கு கிருஷ்ணா நான் சொல்றேன்னா, என்னால முடியுதுன்னா பிரபு சொன்னாரு லைப்ரரி. நான் லைப்ரரியே இல்லை, நான் புக்கே தொட மாட்டேன். ஒரு சினிமா என்னோட நீங்க எல்லாம் வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்க சினிமாவே வரமாட்டீங்க. யாராவது சினிமா எப்படிதான் முந்தியெல்லாம் பொழுதுபோக்குவீங்க? புரியாது எனக்கு. அதனால யாரெல்லாம் சினிமா பாக்குறாங்களோ அவங்க எல்லாரையும் கெடுத்து விட்டுருவேன் வீட்டுல. எங்க அம்மா டிராமா லைப்ரரினா மாதாஜி லைப்ரரினா கிருஷ்ணனுடைய லைப்ரரி. கிருஷ்ணர் பத்தியே நினைக்கிறது, கிருஷ்ணர் பத்தியே சொல்றது அது லைப்ரரி. எல்லாரும் ஒரு சின்ன வேண்டுகோள் என்னன்னா, உங்களுக்கு அந்த பாதம் வச்சா மூஞ்சில தனி அழகு, பகவான் மூலியமா உங்களுக்கு அந்த அழகு வருது. இந்த பாதம் இல்லைன்னா தனி அழகு. பாதம் இருக்கும்போது பகவானே உங்க கூட இருக்கிற மாதிரி ஃபீலிங் வருது எனக்கு. அந்த அழகு இனிஷியேஷன் எடுத்த பிறகு ஒரு தேஜஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எடுத்த அப்புறம் தேஜஸ் இருக்கா என்ன பேசல தெரியல. ஆமா மாதாஜி. அப்படியே நெத்தியில அந்த சூப்பர் சூப்பர் பாதம், நெத்தியில அந்த பாதம் இருந்தாலே தனி காலம் அது. ஆக்சுவலா நீங்க ஒண்ணு மிஸ் பண்ணிருக்கீங்க. பிருந்தாவன்ல இருந்த மாதிரி பிருந்தாவன்ல நாம முடியல. இங்க கிருஷ்ணா மூஞ்செல்லாம் வச்சிருப்பேன். இப்போ அந்த இது அச்சு காணோம். தாரேஸ்வரி மேம் பிருந்தாவன் போறச்சு நான் கேட்டேன். ராதிகா மாதிரியே, ராதா மாதிரி. ராதா அப்படி போட மாட்டேன். நாம கூட போட மாட்டேன். நான் அங்க போறச்சே ஃபுல்லா அவங்க போறச்சே ஃபுல்லா சான்ஸ் கிடைக்கச்செல்லாம் போட்டுட்டு அது எனக்கு அந்த அச்சு மிஸ் ஆயிடுச்சு. யாராவது பிருந்தாவன்ல இருந்து கொடுத்தா நல்லா இருக்கும். அவங்க தாரேஸ்வரி மேமாலும் கிடைக்கலையா அவங்களுக்கு. எங்க வச்சேன் இல்ல யாருக்காவது கொடுத்துட்டானான்னு தெரியல. யூஸ்வலா நான் வச்சுக்கிட்டு ஒரு செட்டு வச்சுதான் இன்னொரு செட் கொடுப்பேன். ஏதாவது திடீர்னு சில தடவை தோணாம இப்படி கொடுத்துட்டு இருப்பேன். அப்புறமா பார்த்தா என்கிட்ட இல்ல, காலி ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. சோ நான் எதுக்கு சொல்றேன்னா, பிசைட்ஸ் நான் என் பெருமையை காட்டிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எல்லாம் கூட பண்ணலாம்னு சொல்றதுக்குதான். பிறவில இருந்து இல்ல, சொன்னது இல்ல. 2 வருஷத்துல என்னால முடிஞ்சிச்சுன்னா, என்னால 2 வருஷத்துல முடிஞ்சிச்சுன்னா வேற யாராவது 2 மாசத்துல முடிப்பாங்க. நீங்க 2 வருஷம் முடியலன்னா 4 வருஷத்துல முடிவாங்க. எல்லாருமே முடியும். அதுதான் சொல்ல வரேன். சோ அடுத்த பிறவியில தான் முடியும் போல என்னால. அடுத்த பிறவியில தான் முடியும் போல மாதாஜி என்னால. இப்ப ஞாபக சக்தியே இல்ல மாதாஜி. சோ பேசிக்கலி இப்போ உங்களுக்கு ஞாபக சக்தி இல்ல, பட் பிராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு வந்துடும். ரைட்? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இதே ஞாபக சக்தியோட இதோட நீங்க ஆமா மாதாஜி. இதே ஒரு எனர்ஜி, இதே ஒரு ஆர்வம் இருந்தா போதும் மாதாஜி. டார்ச்சர் பண்ணணும், உங்களை திட்டணும், உங்களை எல்லாம் கிளாஸ் கொண்டு வரணும், இதெல்லாம் என்னடி பிரபு சொன்னாரு. இனிஷியேஷன் வந்து யூ ஆர் டேக்கிங் தம் இன் அ வெரி ஃப்ரெண்ட்லி வேணும் அப்படின்னு. எஸ் பிரபு, பிகாஸ் ஐ வில் நாட் டேக் த எக்ஸாம் அப்படின்னு. எக்ஸாம் நான் எடுக்க போறது இல்லை, அதனால ஃப்ரெண்ட்லியா தான் கூட்டிட்டு போவேன். எக்ஸாம் எழுதுறச்சேதான் பிரச்சனை. ஏன்னா அப்பதான் காப்பியுமே பண்ணா பிரச்சனை. மாதாஜி நாங்களும் என்ன பொறுத்த மட்டும் எழுதவாவது எழுதிடுவேன் மாதாஜி. ஞாபகப்படுத்தி இந்த சொல்றதுக்குள்ள பிராணம் போயிடுது மாதாஜி. அது உங்க எல்லாருக்குமே ஒரு கிளாஸ் வேணா எழுதிடலாம். ஞாபகப்படுத்தி எழுதிடுவேன். பக்தி சந்தர்ப்பா எடுக்கணும்னு ஆசை எனக்கு. சோ அதனால வந்து வெயிட்டிங். பக்தி சந்தர்ப்பா சான்ஸ் கிடைச்சிச்சுன்னா, சான்ஸ் இல்ல எனக்கு தெரியும், நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு உங்களுக்கு எல்லாம் எடுக்கணும்னு. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து கரெக்டா பக்தினா என்ன எல்லாம் சொல்லுவோம். இது பக்தி, இது பக்தி, எக்ஸாக்டா என்ன பக்தி. ஏன்னா நம்மளுக்கு பக்தி இங்க நம்ம இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சாதான் இங்க இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் லெவல் முடிச்சிட்டோம், அர்த்தா ஜிக்னாஷு அர்த்தார்த்தி ஞானி. ஓகே, அப்ப நெக்ஸ்ட் லெவல் என்ன? இங்க இருந்து இங்க போனோம், இங்க இருந்து இங்க போனோம், இங்க இருந்து இங்க போனோம்னா எங்க போனோம் அது நம்மளுக்கு தெரியாது இல்லையா? அது எங்க, எது பக்தி? கர்மா கொடுத்தா இந்த பக்தினா அப்போ வந்து பியூர் பக்தி என்ன? இதெல்லாம் ஒரு அனாலிசிஸ் வச்சிருக்கேன். எடுங்க மாதாஜி. அது ஃபர்ஸ்ட் நான் படிச்சுட்டு அப்புறம் எடுக்கிறேன். சிங்காரன் செல்வன் பிரபு எனக்கு கெட் அவுட் சொல்லி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. உங்க ஞாபக சக்தியோட நிறைய படிச்சுக்கிட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு டெஸ்ட் இருக்கும். ஒழுங்கா சைத்தன்யா சரிதாமிருதா அந்த 4 ஸ்லோகத்தோட இன்னொரு 4ம் படிச்சுட்டு வந்துடுங்க. இல்ல இன்னும் 2 ஆட் பண்ணிக்கோங்க. 4+2 எங்க சிங்காரன் செல்வன் பிரபு காணோம். 4 சொன்னா போதும். ஓகே வரைக்கும் நல்லா படிச்சிட்டோம் மாதாஜி. இன்னும் 2 more நாளைக்கு இன்னும் 2 more ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 2 more 6. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி.